என் கையில இருக்கிறது வந்து மெயின் ஏர் கம்ப்ரஸர்ல இருக்கிற ஒரு சக்ஷன் வால்வ். செகண்ட் ஸ்டேஜ் சக்ஷன் வால்வ் ஆக்சுவலி. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான கிரியேட்டிவான மெக்கானிசம் தான். பெரிய காம்ப்ளிகேட்டட் மெக்கானிசம் இல்ல. சிம்பிள் தான். இதுக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு ஸ்ப்ரிங் எஃபெக்ட். இத கொஞ்சம் லூஸ் பண்ணி இப்படி பார்த்தா, யூ கேன் சீ இதுல வந்து ஒரு ஸ்ப்ரிங் எஃபெக்ட் உங்களால பார்க்க முடியும். ஸோ அந்த ஸ்ப்ரிங் எஃபெக்ட் மூலியமா தான் இந்த வால்வ் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் ஆகுது. இன்ட்ரஸ்டிங் விஷயம் என்னன்னா, எப்படி ஓப்பன் ஆகுது அண்ட் எப்படி க்ளோஸ் ஆகுது. க்ளோஸ் ஆகுது ஆப்வியஸ்லி இந்த ஸ்ப்ரிங் மோஷன் மூலியமா தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ஓப்பன் ஆகுறதுக்கு எந்த ஒரு ஆக்சுவேட்டர்ஸும் கிடையாது. கம்ப்ளீட்லி ஓப்பன் ஆகுறது வந்து கம்ப்ரஸருக்குள்ள இருக்கிற ஏர், கம்ப்ரஸ்ட் ஏர் குடுக்குற பிரஷர் மூலியமா தான் இந்த டிஸ்க் வந்து ஓப்பன் ஆகுது. அண்ட் க்ளோஸ் ஆப்வியஸ்லி இந்த ஸ்ப்ரிங் எஃபெக்ட் மூலியமா தான் க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த மாரி 2 இருக்கும். இது வந்து சக்ஷன் சைடு. இதே மாதிரி வந்து ஆப்போசிட் பொசிஷன் ஃபேசிங் வந்து டெலிவரி சைடு இருக்கும். ஸோ இத வந்து எப்படி உள்ள இருக்க டிஸ்க் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல இத நான் ஃபுல்லா டிஸ்மேண்டில் பண்ணி சொல்றேன்.